நார்மலாக சொசைட்டி வந்து விமன் மேலே ஒரு சும்மா கழுதுக்கி போட்டுருவாங்க. இவங்களுக்கு ஏஜ் ஆனால் இவங்களால ப்ரெக்னென்ட் ஆக முடியாது. ஆனால் மென்னுக்கு அப்படி கிடையாது. நீ எந்த ஏஜில் இருந்தாலும் உன்னால் புள்ள பத்துக்க முடியும். இந்த மாதிரி நார்மலாக நம்ம அந்த வில்லேஜில் பேசி கேள்வி வரோம்ல. ஸோ அதனால கேட்டேன் இந்த கொஸ்டின். இல்லை ஏஜ் வந்து மென்னுக்கும் அஃபெக்ட் ஆகும், உமனுக்கும் அஃபெக்ட் ஆகும். அதுவும் ஸ்பெர்மோட குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சின்ன சின்ன லைஃப் ஸ்டைல் கூட அதை எஃபெக்ட் பண்ணும். இப்போ நீங்கள் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்கனாலும் எஃபெக்ட் பண்ணணும். ஸ்லீப் பேட்டர்ன் ஒழுங்காக இல்லைன்னா கண்டிப்பாக எஃபெக்ட் பண்ணும். இப்போ எல்லாருமே நைட் 1 or 2 தான் தூங்குறாங்க, அதை அஃபெக்ட் பண்ணும். ஸ்மோக்கிங், ஆல்கஹால் எல்லாம் அஃபெக்ட் பண்ணும். ஒர்க்கிங் பிளேஸ் ரொம்ப ஹீட்டாக இருந்தால் அஃபெக்ட் பண்ணும். மோஸ்ட் ஆஃப் த சோஷியல் ஃபேக்டர்ஸ், என்வரன்மெண்டல் ஃபேக்டர்ஸ்லாம் அஃபெக்ட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மென். நிறைய மென்னோட ஃபேக்டர்ஸ் வந்து எவால்வேட் பண்ணுறது இல்லை, பிகாஸ் தே ஆர் நாட் வில்லிங். ஆனால் உமன்ஸ் வந்து ஒரு குழந்தை டிலே ஆகுதுன்னா உடனே ஹாஸ்பிட்டல் போய் அவங்க போகாட்டியும் கூட சோஷியல் சமூகத்தில் வந்து போக வச்சு எவால்வேட் பண்ண வச்சுறாங்க. ஆனால் மென் பக்கம் யாருமே திரும்பி பார்க்கறது. ஆனால் எவால்வேட் பண்ணும்போது அங்கே நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு, நிறையாவே இருக்கு. உங்களால் நான், உங்களுக்காகவே நான், எனக்கு எல்லாமே நீங்கள் தான்.